நான் இந்த ரவுண்ட் மேட் போடுறதுக்காக நான் கலர் வாங்கின நூல்கள் பாருங்கள். மஞ்சள் கலர், அப்புறம் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தர்பூசணி கலர் நூல், அதாவது 9 நூல் யூஸ் பண்ணேன். இதை வந்து எல்லோ கலரில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலரில் ஜாயின் பண்ணேன். மஞ்சள் வந்து 8, ப்ளூ வந்து 9 லைனும் நான் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லைன் ரோஸ் கலர், அதாவது அந்த தர்பூசணி கலர் போட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் எல்லோ கலரில் இந்த லைன்ஸ்லாம் போட்டு முடித்தேன். இதை பாருங்கள். அதுக்கப்புறம் சுற்றி வர அந்த சுங்கு போடுறதுக்காக நான் ரெடி பண்ணது இது. அது ஃபுல்லாக ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் இது நடுவில் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பூ மாதிரி செஞ்சேன். இது செஞ்சுட்டு அதுக்கு மேலே அவுட்லைன் வந்து ப்ளூ கலர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த அவுட்லைனுக்கு மேலே இந்த இதழ்கள் மாதிரி செஞ்சேன். இந்த பூவுக்கு மேலேயும் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்ப்ரிங் ரோஸ் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரோஸ் ஒன்றா வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த 2 பூவையும் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் கீழே அந்த பிங்க் கலரும் மேலே வந்து இந்த எல்லோ கலரை வச்சு முடித்தேன். இதுதான் அந்த மேட்டு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் நான் ஃபுல்லாக போட்டு முடித்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பாருங்கள். இந்த சுங்கெல்லாம் வந்து நானே தான் ரெடி பண்ணேன். என்னுடைய கைகளாலே நான் ரெடி பண்ணது. அதே போல் இப்போ தெரியும் பாருங்கள். எனக்கு வந்து இந்த வீடியோலாம் எடுக்கும்பொழுது எனக்கு சரியாக எடுக்க முடியல. அதால் தான் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணேன். இந்த மேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.